ஹாய் சில்ட்ரன்ஸ். இப்போ என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, யானையும் எறும்பும் உள்ள கதையை தான் பார்க்க போகிறோம். ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஒரு திமிரு பிடிச்ச யானை வாழ்ந்து வந்துச்சு. அது உருவத்தில் பெருசாக இருக்கிறதும் ரொம்ப திமிராக இருக்கும். அந்த யானை எப்பவும் மற்ற மிருகங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருந்துச்சு. அந்த யானையை பார்த்தாலே எல்லா மிருகமும் ஓடி ஒழிஞ்சிக்கும். அந்த காட்டில் ஒரு எறும்பு கூட்டமும் வாழ்ந்து வந்துச்சு. அந்த எறும்புங்க எப்போதும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அதோட உணவை சேமித்து வைக்கிறதுல ரொம்ப மும்முரமாக இருக்கும். ஒரு நாள் அந்த எறும்புங்க செய்கிற வேலையை பார்த்த அந்த யானை பக்கத்தில் இருக்கிற குளத்துல போயிட்டு தன்னோட தும்பிக்கையால் தண்ணீரை எடுத்து வந்து அந்த எறும்புங்க மேலே அடிச்சுது. அந்த எறும்புங்க தன்னுடைய சாப்பாடு எல்லாம் பாழாக போயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சுங்க. தொடர்ந்து அந்த எறும்புங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருந்துச்சு அந்த யானை. ஒரு நாள் ரொம்ப கோபம் அடைஞ்ச ஒரு எறும்பு அது தாத்தா கிட்ட போய் சொன்னுச்சு. அதுக்கு தாத்தா சொன்னார், சௌத்திரம் பழகு அப்படின்ற பழமொழிக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கோவப்பட வேண்டிய விஷயத்துக்கு கோவப்படணும், சலிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னுச்சு. உடனே அந்த சின்ன எறும்பு யானை இருக்கிற இடத்துக்கு போச்சு. அந்த யானை அந்த இடத்துல ஓய்வு எடுத்துகிட்டு இருந்துச்சு. யானைக்கு தெரியாமல் நைஸாக இந்த எறும்பு அந்த யானையோட காதுக்குள்ளே போயிடுச்சு. அங்கே போய் யானையை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வலியை தாங்க முடியாத யானை, யாருடா காதுக்குள்ளே இருந்துட்டு என்னை கடிக்கிறது? எங்களை ஒரு சின்ன பூச்சின்னு தானே நீ எங்கள் மேலே தண்ணி ஊற்றி விளையாண்ட, இப்போ உன் நிலைமையை பார்த்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கடிக்க ஆரம்பிச்சுது அந்த எறும்பு. வலியை தாங்க முடியாத அந்த யானை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, இனிமேல் எந்த தொந்தரவும் நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த மிருகங்களுக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன். என்னோடய தப்பை நான் உணர்ந்துட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிடு அப்படின்னு சொன்னிச்சு அந்த யானை. உடனே அந்த எறும்பு யானை காதை விட்டு வெளியே வந்துடுச்சு. குழந்தைங்களே, நம்ம பலசாலியாக இருந்தாலும் அடுத்தவங்களை காயப்படுத்தக்கூடாது. எல்லாருமா கூடயும் சந்தோஷமாக இருக்கணும். தேங்க்யூ சில்ட்ரன்.